அன்பான தோழர் தோழிகளுக்கு வணக்கம். இன்று நாம் சிவபுராணத்தில் இருக்கும் ஜோதிலிங்கம் தோன்றுதலை பார்க்கலாம். பகுதி 1. ஒரு சமயம் நைமிசியானத்திலிருந்து முனிவர்கள் சூத முனிவரை பணிந்து, பரம பகவதா சீகாமணி, தங்களிடம் ஒரு கோரிக்கை. தங்கள் திருவாக்கிலிருந்து அமுதமாகிற பகவத் விஷயங்களை எத்தனையோ கேட்டு பருகி நாங்கள் கிருத்தாத்தாகிறோம். புராண கடலாகிய தங்கள் பிரசவனங்களை கேட்க கேட்க மேலும் அவற்றை கேட்டு ஆனந்திக்க வேண்டுமென்ற ஆவலே எழுதுகின்றது. கைலாசநாதனான சிவபெருமானுடைய தத்துவத்தையும் அவருடைய அநேக திரு அவதாரங்கள் பற்றிய அற்புத விருத்தாந்தங்களையும் அறிய விருப்பம் உடையவராகிறோம். படித்தல், காத்தல், அழித்தல் என்னும் 3 வகை தொழில்களுள் அழித்தலுக்கு காரண காத்தவராகிய ஈசன் சிருஷ்டிக்கு முன்பு எவ்வாறு இருந்தார், சிருஷ்டியின் போது எவ்வாறு இருந்தார், பிரளயத்தின் போது எவ்வாறு இருந்தார் போன்ற விஷயங்களை எங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அவரை வழிபட்டு அருட்காட்சம் பெற வழிமுறைகளையும் விளக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். முனிவர்களின் இந்த கோரிக்கையை கேட்டு சூத முனிவர் ஆனந்த பரவசமாகி சொல்லத் தொடங்கினார்.